ஹலோ மம்மிஸ் அண்ட் டாடீஸ், வெல்கம் பேக் டு த மாம்ஸ் அவென்யூ. கொரோனா வைரஸ்க்காக கவர்மெண்ட் எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டாலும் 70% மேலே இருக்கிற மக்கள் யாருமே அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. அண்ட் த பீப்புள் அஃபெக்டட் கவுண்ட் இஸ் இன்க்ரீசிங் டே பை டே. லாக்டவுனை கவர்மெண்ட் தகர்த்தா கூட நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். பிகாஸ் இந்த கோவிட்-19 தாக்கம் மேக்ஸிமம் 2 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும்னு ரிசர்ச்சர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ முதல்ல முக்கியமாக நம்ம இம்யூனிட்டி லெவலை பூஸ்ட் பண்ணியே ஆகணும். அதுக்காக நம்ம குழந்தையோட டெய்லி டயட்டில் நம்ம முக்கியமாக சேர்த்துக்க வேண்டிய ஒரு ட்ரிங்க்கை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். 2 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை ஆர் 1 மந்த் ஒன்ஸ் கூட என் குழந்தைக்கு கோல்டு பிடிக்கும். பட் இந்த ட்ரிங்க்கை அவளுக்கு இந்த குவாரண்டைன் டைமில் கொடுக்க ஸ்டார்ட் பண்ண அப்புறம் ஃபார் இந்த 2 மந்த்ஸில் அவளுக்கு கோல்டு அஃபெக்டே ஆகலை. ஸோ ஐ தாட் டு ஷேர் திஸ் வித் எவ்ரி ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆஃப் த மாம்ஸ் அவென்யூ. ஸோ உங்கள் குட்டீஸையும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இம்யூனிட்டி பவரோட பார்த்துக்க முடியும். ஸோ பிஃபோர் கெட்டிங் டு த வீடியோ, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் hit the like button and do maximum share as you can, because it helps to each and every mom who is having a baby and also for them. And முக்கியமாக டிஎம்ஏக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ஃபேமிலியில் ஒரு மெம்பர் ஆகிடுங்க. ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு நான் சொல்ல போகிற ட்ரிங்க்கை பற்றி தெரிஞ்சிருக்கலாம். அப்படி தெரிஞ்சவங்க ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிடலாம். பட் தெரியாதவங்களுக்கும் சரி, தெரிஞ்சவங்களுக்கும் சரி, என்னோட ரெக்வஸ்ட் என்னென்னா, இன்னையிலேருந்து டெய்லி உங்கள் குழந்தைக்கு இந்த ட்ரிங்க்கை கொடுங்க. தட் ஸ்பெஷல் மேஜிக்கல் ட்ரிங்க் வேறு எதுவுமே இல்லைங்க. டர்மரிக் மில்க், அதாவது மஞ்சள் தூள் பால். இதில் 1 இல்லை 2 இல்லை, நான் படித்து தெரிஞ்சிட்ட வரைக்கும் இதில் ரொம்பவே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் நான் ஒரு 12 பெனிஃபிட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபீவருக்கு ஒரு பெரிய மெடிசன் இந்த டர்மரிக் மில்க். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு உள்ளே தேங்கி இருக்கிற சளியை வெளியில் எடுக்கிறதும் இல்லாமல் சளி வராமல் ப்ரிவென்ட் பண்ணவும், த்ரோட்டில் எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸ், இருமல், அதுக்கப்புறமா உங்களுக்கு தும்மல் இருந்தாலும் சரி, பாடி பெயின், ஜாயின்ட்ஸ் பெயின், அதாவது கை கால் மூட்டு வலியில் இருக்கிற பெயின், தலைவலி, அதே மாதிரி ரத்தத்தை சுத்தம் செய்ய, முட்டி வலி, மெயினாக பெருசாக பார்த்தீங்கன்னா ஆர்த்ரைட்டிஸ்ன்ற முட்டி வலி பெரியவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். அந்த முட்டி வலி, தூக்கமின்மை, குழந்தைங்க மட்டும் இல்லை பெரியவங்களுக்கும் தூக்கமின்மை இருந்ததுன்னா அவங்க இந்த ட்ரிங்கை குடிக்கலாம். அதே மாதிரி இட் ஹெல்ப்ஸ் டு ரெடியூஸ் ஒபெசிட்டி. ஆனால் மெயினாக நீங்கள் பால் ஆடை இல்லாமல் குடிக்கணும். அதே மாதிரி ஆன்டி ஏஜிங் டானிக்னே இதை சொல்லலாம். இதை ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது குழந்தைங்க மட்டும் இல்லை பெரியவங்களுக்குமே ஸ்கின்னு நல்ல ஒரு க்ளோயிங்கும் இன்ஃபெக்ஷன் ஃப்ரீ ஸ்கின்னாக உங்கள் ஸ்கின் கண்டிப்பாக இருக்கும். இது 1+ இயர் பேபிஸ்க்கு மாட்டுப்பால், அதாவது கவுஸ் மில்கில் நீங்கள் டெய்லி முக்கியமாக நைட்டு அவங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை கொடுங்க. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 1½ கப் பால் எடுத்துக்கோங்க. தண்ணி கலக்காத பாலாக இருந்தால் ரொம்பவே நல்லது. அதில் 1 டீஸ்பூன் நாட்டு சக்கரை ஆர் பனங்கற்கண்டு ஆர் நார்மல் சுகர் உங்கள் விருப்பத்துக்கு போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். 1/8 டீஸ்பூன் ஆஃப் டர்மரிக் பவுடர் அண்ட் 1/4 டீஸ்பூன் ஆஃப் பெப்பர் பவுடர். பெப்பர் பவுடர் ஆப்ஷனல் தான். 2 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் பெப்பர் பவுடர் தாராளமாக சேர்த்துக்கலாம். 1 இயர் குழந்தைங்களுக்கு காரம் கொஞ்சம் இருக்கா மாதிரி தெரியும். ஸோ உங்களுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் டர்மரிக்கில் இருக்கிற கியூக்குமின், பெப்பர் சேரும்போது ரொம்பவே நல்லது குழந்தைங்களுக்கு. அதனால தான் நம்ம பாரம்பரிய ரசத்தில் இந்த மஞ்சள் தூளும் மிளகும் சேர்த்து நம்ம சாப்பிட்றோம். இதனால தான் நமக்கு அந்த சளி, இருமல் இதெல்லாமே வராமையும் ப்ரிவென்ட் பண்ணுது. ஸோ இந்த பால்லையும் அந்த ரசத்தை விட 100 மடங்கு நன்மைகள் இருக்குது. ஸோ நான் சொன்ன எல்லா இன்க்ரீடியன்ஸையுமே ஒன்றா கலந்து பால் பொங்குற வரைக்கும் லோ மீடியம் ஃப்ளேமில் பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. 2 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் அப்படியே கூட கொடுக்கலாம். பட் சில குழந்தைங்களுக்கு அந்த பெப்பர் காரம் ரொம்ப உரைக்கும் அப்படின்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணி இதை கொடுத்துக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருமே இதை குடிக்கலாம். ஸோ மாமிஸ், ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு திரும்ப சந்திக்கிறேன். Until then, take care of your செல்ல குட்டீஸ். Thank you for watching.